பெண்மை. பெண்மை பிறவியின் ஒளிக்கதிர். பெண்மை என்பது பருவத்தின் புதுவிழி. பிரகாசம் ததும்பும் பெண்மையின் ஒளி வழி. பாசத்தின் செம்பொன் புன்னகை கொண்டு புதுமை தீட்டும் கனவுகளோடு கனலாய் வருபவள், கனிவாய் மலர்பவள், காற்றாய் பறந்து கனவாய் வெல்பவள். சுற்றும் உலகம் சந்தோஷம் சொல்ல சக்தியின் உருவாய் முன்னேறும் வெள்ளம். பெண்மை என்பது புனித நதி. பாசத்தின் பெயரும் பொன்னான கதி. அழகு மட்டுமல்ல, அருளின் வெளிச்சம். ஆற்றல் கொண்டு எழும் அசைக்க முடியாத சுடர். அவள் பிறந்த நாளில் பூமி மலர்ந்தது. அவளின் முதல் அடி வீடு மின்னியது. குழந்தையாக கைப்பிடித்து நடந்தவள், கனவுகளால் கதைகள் சொல்ல வந்தவள். அவள் சிரிப்பில் சந்திரன் மிளிரும். அவள் அன்பில் வானம் வண்ணமாய் முடியும். கண்ணீரால் உலகம் கலைந்து போகலாம், ஆனால் அவள் நிமிர்ந்தால் வரலாறே திரண்டு போகும். பெண்மை ஒரு பேராளி. அவள் மௌனம் அல்ல, அமைதியின் வெளிச்சம். அவள் போராட்டம் அல்ல, முன்னேற்றத்தின் கனல். வாழ்க்கையில் அடிப்படை ஓரம் அல்ல, வளர்ச்சியின் மைய வழி அவளே. மௌனத்தால் மண்டபம் ஒலிக்கிறது. முன்னேற்றத்தின் பாடல் அவளிடம் எழுகிறது. அவள் வார்த்தை தீமை நீக்கும். அவள் பார்வை இருளை தீண்டும். பொருளாதாரத்தில் பங்கெடுக்கிறாள், அறிவியலில் புதுமை சேர்க்கிறார். அளவற்ற கனவுகளுடன் அலை கடலை கடந்து செல்கிறாள். அவளின் பார்வை வெற்றியை வார்க்கும். அவளின் காலடி வரலாற்றை அமைக்கும். சூழலின் சங்கலில் அவளை சங்கமிக்காது. சமூக கட்டளை அவளை அடக்காது. சொல்லால் அடக்க, செயலால் உயர்ந்தாள். தடையால் சுருங்க, தொடர்ந்தே வென்றாள். மௌனத்தின் கூண்டு அவளை அடைக்காது. மனதின் தீச்சுடல் முற்றில் அணையாது. சட்டங்கள் மாற்றும் காலமாய் நின்றால், சக்தியின் சின்னமாய் சரித்திரம் கண்டாள். பெண்மை மகிழ்ச்சி மழை. அவள் முகம் கதிர். அவள் விழி கவிதை. அவள் சிரிப்பு சந்தோஷ தேன்துளி. அன்பின் ஓசை அவளின் மொழி. ஆசையின் தாங்கல் அவளின் வழி. கலையெனம் என்னும் கரங்கள் அவளே. கவிதையாய் வெளிக்கும் சொற்கள் அவளே. அவளின் வரிகள் உற்சாகம் வீச, அவளின் எண்ணம் உலகம் மாற்ற. பெண்மை வீரம் பேசட்டும். வீரத்தின் வேந்தி அவள். வழி நடத்தும் தீபம் அவள். தடைகளை தகர்ந்தெரித்து தன் உலகம் தனியாய் உருவாக்கினாள். நிழலில் வளர்ந்தும் நிமிர்ந்து நடந்தாள். சிறகை வெட்டினாலும் சிகரம் தொட்டாள். கொதித்தோடிய கடலாய் புரண்டாள். கோலாகல நின்று உலகை மாற்றினாள். அவள் வீழ்ந்தால் மீண்டும் எழுவாள். அவள் அடக்கினால் புயலாய் மாறுவாள். வேரை பிடித்து வானம் தொடுவாள். வெற்றி கொடி நாட்டி மலருவாள். பெண்மை என்பது படுகை அல்ல, படை வீரர் நிமிரும் பெருமை மண். போராட்டத்தின் பயிராய் மலரட்டும். பெருமை தேசம் பாராட்டட்டும். கற்பனை மட்டுமல்ல, கலையை உருவாக்கும் கைவண்ணம். மௌனம் அல்ல, மாற்றத்தை தூண்டும் சத்தம். இன்று அவளுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. நாளை உலகம் அவள் கையில். பெண்மை என்ற கீதம் தொடரட்டும். புகழுடன் பேரொலி பரவட்டும். பெண்மை குடும்பத்தின் தூண். அவள் இல்லம் இன்பத்தின் நிழல். அவள் அன்பு குடும்பத்தின் வழி. தாயாக மலர்ந்து தியாகமாக நின்றாள். மகிழ்வெல்ல சூழலில் கட்டமைத்தால். அவள் சொல்லும் வார்த்தை அமைதியின் ராகம். அவள் செய்யும் செயல் அன்பின் ஓசை. அவள் கரம் தொட்ட வீடு கோவில். அவள் பரிவில் வாழ்வுக்கு செழிப்பு. பெண்மை தொழிலின் தலைமை. அவள் சமையலறை கடந்தும் சிந்திக்கிறாள். அவள் சாதனை மட்டும் இல்லம் அடக்காது. அவள் கணக்கில் நாட்டின் வளர்ச்சி. அவள் தொழிலால் நாளை நிமிர்ச்சி. அவள் விரலின் தொட்டில் தொழில் மலர. அவள் சொற்றொடரில் வெற்றி புனலிட. அவள் நிழலில் கனவுகள் தோன்ற. அவள் நம்பிக்கையில் உலகம் மாற. பெண்மை பிறவியின் பொக்கிஷம். பெண் என்பது பூமியின் நதி. பாசம் பொழியும் பரிசு மழை. அழகு மட்டுமல்ல, ஆற்றலின் தூண். அன்பின் வெளிச்சம், அருளின் உணர்வு. காதலால் நெகிழும் கரம் அவள். காற்றென மென்மை, கடலென ஆழம். கனவுகளின் ஓவியம் வரைந்தவள். கவிதைகளின் சொற்கள் எழுதியவள். சமுதாயம் விதித்த எல்லைகளை மீறி சக்தியாய் ஒளிந்திடும் நிலவழகி. சிந்தனை கொண்டு சேமித்து நிற்கும் சமூக வளர்ச்சியின் புகழ்மணியே. பெண்ணின் எழுச்சி ஒளியாய் மிளிரட்டும். அவள் வளர்ந்தால், பலம் சேர்த்தால், வானம் போல் உயர்ந்து வழிகாட்டினாள். அவள் எழுதிய வரிகள் வெண்கலமாய். அவள் வாக்கு வாழ்க்கையின் ஒளியாய். தாயாக அவள் கருவில் கலந்தாள். தலைமையாக நம்பிக்கை தந்தாள். அழுத்தம் வரும் அடி எடுத்து அமைதி சாதனை படைத்தாள். வீட்டின் ஓரம் வீணாகவில்லையாம். வாழ்வின் மார்பில் வெண்மணி ஆகிறாளாம். அவளின் பார்வை கனவை சொல்கிறது. அவளின் மொழி வானத்தை தொடுகிறது. பெண்மை புகழ் பெறட்டும். பெண்ணின் விழிகள்
விண்மீன் சுடராய் அவள் வழிகள் வெற்றி கொடியாக பெருமை அவளிடம் பிறந்தது. பெருவிழா உலகம் கொண்டாடட்டும். பாரதியின் கனவாகி பூத்தவள், பராசக்தியாய் உருமாறியவள். அவள் எழுதும் வரலாறு முடிவிலியா? அவள் எழுதும் வசந்தம் சுடரொலியா? அவர் எழுதும் வரிகள் வெண்கலமா? அவள் எரியும் வார்த்தைகள் தீச்சுடரா? அவள் ஏறும் படிக்கட்டு விழாததா? அவள் ஏற்றம் தடைபட முடியாததா? பெருமையின் புகழ் நிலைக்க பெண் என்பது கனவுகளின் கதவு, அதை திறந்தால் புதிய உலகம். பெண் என்பது ஒளியூற்றின் உயிர்த்திரள், அவள் ஒளியால் உலகம் வாழும். பெண் எங்கே இருக்கிறாளோ அங்கே புரட்சி இருக்கிறது. பெண் எதை தொடுகிறாளோ அதை பொன்னாகிறது. பெண்மை பேரழிவற்ற புகழார்த்திறாள். வாழும் வரை வானம் போல் உயரட்டும் பெண்ணே, நீ பூமியாய் பொறுமை கொண்டவள், நீ வானம் போல் உயரம் அடைந்தவள். தோற்றங்கள் உன்னை விளக்க முடியாது, வெற்றி என்று நீ வாழ்ந்திட வேண்டும். நீ ஒரு புகழ்பெற்ற வீராங்கனை, உன் வாழ்க்கை ஒரு புதிரான நாவல். உன் வெற்றி வரலாற்றில் ஒரு பொறுக்கீற்று, உன் சாதனை உலகம் மறக்க முடியாதது. பெண்மை பாராட்டப்பட வேண்டிய பெருமை. பெண்மை என்பது புகழின் விளக்கு, பொறுமையின் சின்னம், பாசத்தின் உறக்கம். படிக்கிறாள், படைக்கிறாள், புரட்சியை தூண்டும் பேராளி. வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி என்னும் வரலாற்றில் பெண்மையின் பேரொளி பெருகட்டும். பேரறிவாய் உலகம் வணங்கட்டும். பெண்மையின் உயர்வு என்றென்றும் நிலைக்கட்டும். பெண்மை என்பது பொன்னால் பொலிவதல்ல, போராட்டத்தில் செழித்து நிற்பது. அழகின் வடிவாய் மட்டும் இல்லை, அருகில் எவரும் அஞ்சி நிற்கும் உறுதியும் நான். பெண்மையின் பெருமிதம் வாழ்க, எழுச்சியின் ஒளி நிலைக்க. பெண்மை என்பது ஒரு உயிரியூட்டம், பேரொலியால் புவியை மாற்றும் கலையூட்டம். வெற்றியை விதைத்து வளர்ப்பவள், விடுதலைக்கு வித்திடும் வீரவள். பெண்மை புகழுடன் மலரட்டும், வெற்றியின் பேரொளி பரவட்டும். அவள் கனவுகள் நனவாகட்டும், அவளின் பாராட்டுக்கள் மாறாத பிரகாசமாய் இருக்கட்டும். வாழ்க பெண்மை, வளர்க உயர்வு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி பூவொளி, அருமையான ஒரு கவிதை. இந்த பெண்கள் தினத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு நன்றிகளம்மா, நன்றி. நமது நிகழ்ச்சி நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். அனைவரும் ஐயா இருக்கீங்களா?